ஃபேஸ் வாஷ் சோப்பு இதெல்லாம் நல்லதான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க யாருக்கு ரொம்ப நல்லதுன்னா அந்த கம்பெனியை நடத்துகிறவங்களுக்கு ரொம்ப நல்லது அவங்க நிறையா லாபம் போய் சேரும் நிறையா சம்பாதிப்பாங்க நமக்கு நல்லதான்னு கேட்டிங்கன்னா நல்லது இல்லை ஃபேஸ் வாஷ்ஷும் நல்லதில்லை சோப்பும் நல்லதில்லை வீட்டில் ஹோம்மேடாக செஞ்சால் ஃபேஸ் வாஷ் நல்லது ஹோம்மேடாக செஞ்சால் சோப்பு நல்லது நம்ம தாத்தா பாட்டிலாம் எந்த கடையிலையும் போய் ஃபேஸ் வாஷ் வாங்கி போடலங்க எந்த கடையிலேயும் போய் பெருசாக சோப்புலாம் போடல ஃபேஸை ஷைனிங்காக வைக்கிறதுக்கு இந்த செவ்வாழை இருக்குல்ல அதனுடைய தோலை எடுத்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்குவாங்க அப்புறம் இந்த ஆரஞ்சு ஜூஸில் அதில் துணியை தொட்டு தொட்டு அந்த முகத்தில் அப்ளை பண்ணிக்குவாங்க தேங்காய்ன்னா அப்ளை பண்ணுவாங்க பொதுவாக சோப்பில் இருக்கிற பயங்கரமான கெமிக்கல்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சல்ஃபேட்டு சிலிக்கானு பேரபனு சோடியம் குளோரீட் ஃபார்மாலேட் இன்னும் லிஸ்ட்டு போட்டுனே போகலாம் இது எல்லாமே ஸ்கின்னை வீணாக்கிடும் சுருக்கமாக சொல்லணும்னா நம்ம உடம்புல தோல் பகுதியில் இந்த முகத்துடைய தோல் இருக்கிற ஃபேஸோட ஸ்கின் வந்து ரொம்ப சென்சிட்டிவானது மேலும் ரொம்ப சாஃப்டானது இந்த தோலில் வந்து இயற்கையாக ஆயில்கள் சுரக்கும் அதை எண்ணெய்கள் சுரக்கும் அதோடய வேலை என்னென்னா அழுக்கிலேருந்தும் பொல்யூஷன்லேருந்தும் இருந்தும் தோலை வந்து காப்பாற்றுறதுதான் அதோடய வேலை இப்போ என்னென்னா தோலுடைய பிஹெச் வேல்யூ அமிலத்தன்மை கொண்டது தோல் வந்து அமிலத்தன்மை கொண்டது சோப்பு வந்து அல்கலைன் தன்மை கொண்டது அதனால் சோப்பு என்ன பண்ணுன்னா அழுக்கோடு சேர்த்து முகத்தில் இருக்க இயற்கையான எண்ணெயையும் எண்ணெய் பசையும் எடுத்து விடும் இதனால் ஸ்கின்னு வந்து ட்ரை ஆகி நிறையா ப்ராப்ளம்ஸ் கொடுக்கும் ஃபேஸ் வாஷும் அப்படிதாங்க ஆயிலையும் எடுத்துடும் எண்ணெயையும் நல்ல ஃபேஸ் வாஷ் வந்து அழுக்கு மட்டும்தான் எடுக்கும் இது எண்ணெய் பசையை அப்படியே வச்சுருக்கும் எதுவும் என்னவோ ஏதோங்க இதெல்லாம் இந்த காலத்தில் கண்டுபிடிச்சது அவங்க லாபகிறதுக்கு ஃபேஸ் வாஷ் வேணால் வீட்டிலே செஞ்சுக்கோங்க நிறையா யூடியூப்பில் வீடியோஸ் இருக்குது சோப்பு வேணால் வீட்டிலே செஞ்சுக்கோங்க போடுங்க ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணக்கூடாது சோப்பு யூஸ் பண்ணக்கூடாது சொல்லுங்கள் வீட்டில் செஞ்சது யூஸ் பண்ணணும் ப்ராண்டடான ஃபேஸ் வாஷும் சோப்பு ரொம்ப ரொம்ப கெடுதியானது